ஹலோ வியூவர்ஸ், இது ஏவரிஸ்வர் தமிழ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சப்வூஃபர் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன சப்வூஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கிரவுண்ட் ஃபயரிங் சப்வூஃபர். லோ பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய கிரவுண்ட் ஃபயரிங் சப்வூஃபர். மேக்ஸிமம் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃபயரிங் சப்வூஃபரே கிடைக்கிறது இல்லை. ஸோ கிரவுண்ட் ஃபயர் சப்வூஃபருக்கு ஃப்ரண்ட் ஃபயர் சப்வூஃபர் ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரண்ட் ஃபயர் சப்வூஃபர் வந்து அதிகமாக ஒரு வைப்ரேஷன் வந்து நமக்கு கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் ஃபயர் வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து தெரியும். அது மாதிரி கிரவுண்ட் ஃபயரில் உள்ள என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு வைப்ரேஷன் வந்து அதிகமாக இருக்காது. நம்மளோட பொருள்கள் எதுவும் அவ்வளோவா வைப்ரேஷன் வந்து மேக்ஸிமம் ஆகாது. ஏன்னா அது ஸ்பீக்கர் வந்து கிரவுண்டை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் ஃபயரிங்னா நம்மளோட ஃபேஸ் டு ஃபேஸ் இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதோட எஃபெக்ட் வந்து டேரெக்டாக நம்மளோட நெஞ்சில் அடிக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரண்ட் ஃபேஸிங்கு. கிரவுண்ட் ஃபயரிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் எஃபெக்டாக நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து பட்ஜெட்டில் கிடைக்கக்கூடிய கிரவுண்ட் ஃபயரிங் சப்வூஃபர் DNM ஆடியோவில் டைமண்ட் 12 அப்படிங்கிற மாடல். ஸோ இதை நான் இப்போ வந்து அன்பாக்ஸ் பண்ணி இதோட எஃபெக்ட்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அதோட மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏவிஆர் ரிலேட்டடாக எல்லா பொருளுமே நம்ம வந்து சேல்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் எக்யூப்மெண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தாராளமாக என்னை வந்து கான்டாக்ட் வந்து பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம வந்து பட்ஜெட் ப்ரைஸில் உங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ப்ரைஸில் நம்ம வந்து எல்லாமே ப்ரொவைட் வந்து பண்ணலாம். சப்வூஃபர் ஃபுல்லாக அன்பாக்சிங் பண்ணியாச்சு. ஸோ சப்வூஃபர் வேறு லெவலாக இருக்குது. போல்காடியோவோட DSW12 அந்த மாடல் சப்வூஃபர் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு லுக்கு. ஸோ பட்ஜெட்டில் 12 இன்ச்சு சப்வூஃபர் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது வேறு எந்த பிராண்ட்லேயுமே. ஸோ இதோட பவர் வந்து பார்த்திங்கன்னா 150 வாட்ஸு. ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்திங்கன்னா லெஸ் தென் 30 வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல சப்வூஃபர் வந்து வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான சப்வூஃபர் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ரியரில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் வெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சப்வூஃபரை நம்ம சவுத்தோட கார்னர் பண்ணி வைக்க முடியாது, அதாவது சவுத்தோட ஒட்டி வைக்கக்கூடாது. கொஞ்சம் சவுத்துலேருந்து ஒரு அடி தள்ளி தான் வைக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லோ பாஸ் ஃபில்ட்ரு, இது வால்யூமு. ஸோ இது வந்து 0 டிகிரி 180 டிகிரி ஃபேஸு. இது பவருக்கு உண்டான LED. ஸோ இது வந்து ஹை லெவல் இன்புட்டு. இது வந்து லைன் இன் இன்புட்டு. இது வந்து LFE இன்புட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது பவர் கார்டு, இது பவர் சுவிட்சு. ரியரில் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ப்ளிஃபையருக்கு உண்டான ஹீட் சிங்கும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் யூஸ் பண்ணிக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ மற்ற டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா EI டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். இதில் வந்து டொராய்டல் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டொராய்டல் யூஸ் பண்ணியிருக்கிறனால இதில் எஃபிஷியன்சி வந்து ஹையாக இருக்கும். 150 வாட்ஸ்க்கு உண்டான ஆம்ப்ளிஃபையர் வந்து இதுக்குள்ளே வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப காம்பேக்டாக சின்ன சைஸாக இருக்குது. வீட்டில் எந்த கார்னர்லேயுமே இது வந்து அழகாக வந்து ஃபிட் ஆகிடும். அது மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா ரப்பர் புஷ் வந்து கொடுத்துருக்குறாங்க. 4 பக்கமே இந்த மாதிரி ரப்பர் புஷ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா அடியில் இருக்குது பார்த்திங்களா. ஸோ இதை நான் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ காட்டுறேன். ஸோ இதுதான் வந்து சப்வூஃபர் 12 இன்ச்சு சப்வூஃபர். ஸோ நல்லா வேறு லெவலாக இருக்குது. ஸோ இதில் வந்து வெளியில் வந்த பீடிங் இது. ஸோ இப்போ ரப்பர் புஷ் வந்து நல்லா 1.5 இன்ச்சு இருக்கும், ஒரு 3 இன்ச்சு இருக்கும் இது. ஸோ நல்லா ஹைட்டு வேணும் அப்படிங்கிறக்காக தான் இது வந்து நல்லா ஃப்ரீயாக ட்ரைவ் ஆகிறதுக்கு நல்ல ஹைட்டு வேணும் அப்படிங்கிறக்காக தான் நல்ல ஹைட்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. தென் சப்வூஃபர் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல நகரக்கூடாது, வைப்ரேஷனில் வந்து நகரக்கூடாது அப்படிங்கிறக்காக நல்லா ஹார்டான ரப்பர் மெட்டீரியலில் வந்து கொடுத்துருக்குறாங்க. சப்வூஃபருமே சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. ஸோ இப்போ இதை நம்ம வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதோட சவுண்ட் எஃபெக்ட்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத போட்டு பார்க்கலாம். ஸோ போட்டு பார்க்குறதுக்கு நம்மக்கிட்ட டெனானில் 4700H இருக்குது. ஸோ அதில் இருந்து தான் அவுட்புட் எடுத்து இந்த சப்வூஃபரில் கொடுக்க போகிறேன். ஆல்ரெடி நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா DSW Pro 660. எதுவுமே டவுன் ஃபயரிங் சப்வூஃபர் தான். ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ இதை நான் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஓகே வியூவர்ஸ், சப்வூஃபர் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. என்னோடய பழைய சப்வூஃபர் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ இதில் தான் வந்து எல்லாமே கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்குறேன். கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைன் இன் ரைட்டுன்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ அதில் நான் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ சப்வூஃபருமே ஆன் ஆயிடுச்சு. ஸோ லைட் எரியுது பார்த்தீங்களா. ஓகே, இப்போ நம்ம வந்து டிவி ஆன் பண்ணி சப்வூஃபரோட எஃபெக்டை கேட்கலாம். ஸோ கொஞ்சம் நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கோங்க, அதாவது ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மைக்கில் தான் ரெக்கார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த 2 சப்வூஃபருமே பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட சேமாகவே இருக்குது பாருங்கள். அந்த சப்வூஃபரையும் பாருங்கள், அதுவும் 12 இன்ச்சு தான், இதுவும் 12 இன்ச்சு. ஸோ ரெண்டுமே அப்படியே பார்க்குறதுக்கு வித்தியாசமே தெரியாது. இது நீங்கள் யாராச்சும் DSW வச்சுருக்கீங்க, அதுக்கு இப்போ DSW வந்து வர்றதில்லை, டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு இந்த மாடலு. ஸோ இன்னொரு சப்வூஃபர் வந்து போடணும்
அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி ஒரு சப்வூஃபர் வாங்கி நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கலாம். ஸோ இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ போட்டு பார்க்கலாம். The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll go, through the wastelands, through the highways. And on we'll go. Finding life along the way, melodies we haven't played. No, I don't want no rest. Echoing around these walls, fighting to create a song. I don't wanna miss a beat. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll go, through the wastelands, through the highways. And on we'll go. We'll grow in number, fuel above them to see the horizon, turn us to thousands. And we'll grow in number. ஓகே வியூவர்ஸ், இந்த சப்வூஃபரோட எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள் உங்களோட கமெண்ட்டை. ஸோ இந்த சப்வூஃபரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 26,000 ரூபா. ஸோ 26,000க்கு ஒரு 12 இன்ச்சு டவுன் ஃபேரிங் சப்வூஃபர் வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸோ ஒரு பட்ஜெட்டில் ஒரு நல்ல சப்வூஃபர் வந்து எடுக்கணும், நீங்கள் ஒரு 10 இன்ச்சு சப்வூஃபர் வந்து பட்ஜெட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சப்வூஃபர் வந்து ஒரு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு என்னை வந்து காண்டாக்ட் வந்து பண்ணிக்கோங்க. என்னோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9842019877. நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பபாய், டேக் கேர்.